ஹலோ கைஸ், சிக்கன் கிரேவி பண்ணலாமா? எஸ்டர்டே சவர்மா பண்ணலான்னு குபோஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். பட் சம் ரீசன்ஸ்னால பண்ண முடியல. ஸோ அதை வச்சு இன்னைக்கு ரொட்டி போட்டு அது கூட சிக்கன் கிரேவி வச்சு தான் சாப்பிட போறோம். என்னோட ஸ்டைல டேஸ்டியான சிக்கன் கிரேவி பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் அதுக்கு சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பேன்ல ஆயில் ஊற்றி ஹீட் ஆனதுக்கு பிறகு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பைஸ் பாக்ஸ் ஓபன் பண்றதுக்குள்ள நாப்பட்ட பாடு இருக்கு. சின்ன வயசுல ஸ்கூல்ல டிஃபன் பாக்ஸை டைட்டா மூடிட்டு ஓபன் பண்றதுக்கு கஷ்டப்படுவோம்ல, எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. நீங்க இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்பைசஸ் ஆட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு அது கூடவே தக்காளியும் போட்டு நல்லா வதங்கினதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஸ்மெல் போனதுக்கு பிறகு இதுல 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், கொரைண்டா பவுடர், அது கூடவே கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா சேர்த்து மசாலா ஸ்மெல் எல்லாம் போனதுக்கு பிறகு 1 டேபிள் ஸ்பூன் கர்டும் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊத்தி கொதிக்க விட்டுறலாம். இந்த 2 கிளாஸ் பிளேட்டும் நேத்து தான் புதுசா வாங்கிட்டு வந்திருந்தேன். சோ அதையும் வாஷ் பண்ணிட்டு இன்னைக்கு யூஸ் பண்ணலான்னு எடுத்து வச்சாச்சு. தண்ணி கொதிச்சு வத்தினதுக்கு பிறகு இப்ப சிக்கன் ஆட் பண்ணி லோ ஃபிளேம்ல வச்சு 10 மினிட்ஸ் வேக விட்டுறலாம். இந்த கேப்ல சாருக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. நான் வந்து நிக்கிறது கூட தெரியாம தளபதியோட ஸ்பீச்சை எவ்வளவு ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. 10 மினிட்ஸ் கழிச்சு ஓபன் பண்ணி கொத்தமல்லி தூவி ஒரு பெரட்டினீங்கன்னா நம்மளோட டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடி. செம்ம டேஸ்டா இருந்துச்சு. மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. டாடா, பை பாய்.